ரெகுலர் கஸ்டமர் மாதாத்துலேருந்து கால் பண்ணியிருந்தாங்க. இதுமாதிரி ஏசியில் வந்து கூலிங் எல்லாம் வந்து பாருங்கன்னாங்க. சரி நம்மளும் டேரெக்டாக லொக்கேஷனுக்கு போயிட்டாங்க. லொக்கேஷனில் போயிட்டு இன்டோர் பேனல் ரிமூவ் பண்ணி பார்த்தா இருந்தது இன்டோர் ஃபுல் டஸ்ட்டாக இருந்தது. கஸ்டமர்கிட்ட சொன்னால் சார் ஏசி வந்து வாட்டர் வாஷ் தான் பண்ணணும், ரொம்ப டஸ்ட்டாக இருக்குது, ஜெல்லு ஃபார்ம் ஆகிருக்கணும். சரி கஸ்டமர் கையோடு பண்ணி கொடுத்துருந்தாங்க. சரி கஸ்டமர் ஓகே சொன்னப்போ நம்ம அவுட்டோரில் கேஸ் பம்ப் டவுன் பண்ணிவிட்டு ஃப்ளார் எல்லாம் ரிமூவ் பண்ண ஆரம்பிச்சிடுங்க. ஃப்ளார் ரிமூவ் பண்ணிவிட்டு இன்டோர் வந்து பேனல் ரிமூவ் பண்ணிவிட்டு பாட்டாக பிடிக்க ஆரம்பிச்சிடுங்க. லோயர் காயிலெல்லாம் பாட்டாக பிடிச்சி நம்ம வாட்டர் வாஷ் பண்ண ஆரம்பிச்சிடுங்க. பேஸு லோயர் எல்லாமே காயில் எல்லாம் வாட்டர் வாஷ் பண்ணி முடிச்சுட்டு நம்ம கையோட அவுட்டோருக்கும் வாட்டர் வாஷ் பண்ண ஆரம்பிச்சிடுங்க. அவுட்டோர் வாட்டர் வாஷ் பண்ணி முடிச்ச கையோட நம்ம இன்டோரை வந்து ரீஅசெம்பிள் பண்ண ஆரம்பிச்சிடுங்க. இன்டோர் எல்லாம் ரீஅசெம்பிள் பண்ணிவிட்டு இன்டோர் எடுத்து லாக் பண்ணிவிட்டு ஃப்ளார்லாம் டைட் பண்ணிவிட்டுங்க. ஃப்ளார்லாம் டைட் பண்ணிட்டு லீக்கேஜ்லாம் பார்த்தோம். லீக்கேஜ்லாம் எதுவுமே இல்லை. கையோட வேக்கம் போட்டுட்டு நம்ம என்ன பண்ணோம், ஏசி ஆன் பண்ணுங்க. ஏசி ஆன் பண்ணி கூலிங் எல்லாம் செக் பண்ணோம். கூலிங் எல்லாம் கரெக்டாக இருந்ததுங்க. இது போல் சர்வீஸ் வேணால் கீழே நம்பருக்கு மறக்காமல் கான்டாக்ட் பண்ணுங்கள்.